ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்னீசிங் சேனல் எப்படின்றத பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லணும். நம்ம சேனலில் நம்ம வீடியோக்கு கீழே நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருந்தாங்க, ஸ்னீசிங் சேலஞ்ச் போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ நான் யூடியூப்பில் அப்படின்னா என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு சர்ச் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப டீசெண்டாக யாராலையும் போட முடியாதுன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சிச்சு. அதனால தான் ரொம்ப நாளாக டிலே ஆகிடுச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் அவங்களுக்கு மிகப்பெரிய சாரி கேட்டுக்கிறேன். வாங்க என்னன்றதை பார்த்துலாம். ஸ்னீசிங் சேலஞ்ச் அப்படின்னா என்னன்னா தும்பல் வர வைக்கிறதாமா அப்படிதான் சொல்லி பார்த்துருந்தேன். எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மிளகால மட்டும்தான் தும்பலே வரும், மற்ற எந்த இது வச்சாலும் தும்பல் அதிகமாக வராது. எனக்கு அது ஒன்று தான் சேராத ஒரு ஐட்டம். இன்னும் எப்படின்றத பார்க்கலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மக்களே, இங்கே பாருங்க, இது மிளகாய் தூள், இது மிளகாய். இது மூணு பார்த்தேன்னா கண்டிப்பா தும்பல் வரும்னு நான் நினைக்கிறேன். காட்டம் பயங்கரமா ஏன்னா கொஞ்சோண்டு தான் மிளகாய் இருக்கு இங்க பாருங்க. ஆனா இந்த மிளகாய் பயங்கர பவர்ஃபுல் மிளகாய். ரொம்ப ஸ்மெல் அப்படியே காட்டம் அடிக்குது. என்ன தெரிகிறது? தும்பல் வர மிளகாய் தூள்ல ட்ரை பண்ணணுமா சிஸ்டர்? உங்களுக்கு என் மேல என்ன கோவம்? நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கோவத்தை வேற மாதிரி பழி தீர்த்திருக்கலாம். இப்படி இல்லாம பழி தீர்ப்பாங்க. ஆனா மாறி இருக்கு, தும்பல் வரல. இப்போ உங்க சிவானி நான் இந்த பீங்காஞ்ச இதோட இது மட்டும் தான் வருது. ஆனா காட்டம் இருக்கு, ஆனா தும்பல் வர அளவுக்கு காட்டம் இல்லை. அந்த அளவுக்கு அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது. எதா இருந்தாலும் நியாயமா பேச. நீ தான் சேலஞ்ச் ட்ரை பண்ண போறேன். நிஜமா சொல்றேன், இந்த குழம்புக்குலாம் மிளகாத்தூள் போடும்போது கண்டிப்பா ஒரு 2000 years later 5 தும்பலா தும்பியறோம். தும்பல் வரல. சரி, அடுத்த கட்ட நடவடிக்கையா மிளகாய் வறுத்து வேணா பார்க்கலாம். இது மிளகாய் வறுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். கைப்புள்ள கலர்ல இறங்கில வாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மிளகாய் வறுத்து எடுத்துட்டு வந்துட்டேன். பயங்கர புகை, காட்டம் தான் வருது, தும்பல் வர மாட்டேங்குது. இந்த சாம்பார் அடி புகை போடுவாங்க தெரியுங்களா, அது நல்லா இருக்கும் ஸ்மெல். இது வெள்ளிக்கிழமை மங்களம் தேடும் இருமலா. இருமல் தான் வருது, தும்பலே வரல. நல்லா மூந்து பாரு. இது எப்படி மூந்து போக எரியுது தெரியுங்களா? இங்க பாருங்க. அம்மாவுக்கு பாத்தீங்கன்னா மிளகா வத்தாங்கன்னா அது வந்துடும். வந்துட்டாயா தும்பல் வந்துருச்சு. வெற்றிகரமா வந்துருச்சு. 2 தும்பல் வந்துருச்சு. 3 தும்பல் வரணும். அவ்வளவுதான். பக்கத்துல வச்சிருந்தோம்னா அவ்வளவுதான் நினைக்கிறேன். ஸோ நிஜமா இந்த வீடியோக்காக இவ்வளோ ரிஸ்க், சிவானி இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணுமா அப்படின்ற அளவுக்கு இருக்குது. சரி, ஓகே, பரவாயில்ல. அஸ்வந்தி அவங்க இந்த சேலஞ்ச் பண்ண சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காகவும் மற்றவங்களுக்கு எல்லாத்துக்காகவுமே இந்த சேலஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ நிச்சயமாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சி மிளகாலாம் வறுத்தோன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே நான் இங்கே என்ன பண்ணுவேன், ஃபேன் போட மாட்டேன், அப்படியே கிச்சன் கதவை சாத்திடுவேன்.
ஃபேன் போட மாட்டேன், கிச்சன் கதவை சாத்திடுவேன். அதுக்கப்புறம் பிள்ளைங்களை எல்லாம் மேட்டுக்கு இங்கிட்டு வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டு நானுமே கொஞ்சம் நேரம் வெளியில் இருப்பேன், இந்த பால்கனியில் இருப்பேன். அப்போ வந்து கொஞ்சம் தெரியாது, எனக்கு தெரியும் இதுவாக மிளகா வறுத்தா பயங்கர ஒரு மாதிரி காட்டமாக இருக்கும் அப்படின்ட்டு. சரி ஓகே, பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய், தேங்க்யூ, டாடா. வீடியோ ஸ்டாப் பண்ணுறேன்.